ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நூஹாஸ் ஃபேமிலி. இன்றைக்கி ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னா, 1 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் உப்பு சேர்த்து மூணுத்தையும் நல்ல சப்பாத்திக்கு பிசுக்கிற மாதிரி மாவை பிசைக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்திக்கு பிசுக்கிற மாதிரி மாவு பிசைக்கி வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா வேக வச்ச 3 உருளைக்கிழங்க தோலை உரித்து மசிச்சு எடுத்துருக்கேன். 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மஞ்சள் தூள். அப்புறம் ஒரு க்ளீன் பவுல் எடுத்து அதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போடுறோம். காரத்திற்கேற்ப கொஞ்சம் மிளகாய் தூள் போடுறோம், கொஞ்சம் மஞ்சள் தூள். அதை போட்டு மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுத்து நம்ம மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்க அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது நம்ம பிசைக்கி வச்சிருக்க மாவை சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். மெலிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தப்பமாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த மசாலாவை அந்த சப்பாத்தி மாவு மேலே நல்லா ஃபுல்லாக படுற மாதிரி பரப்பி விடலாம். எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கையால் அமுத்தி விடுங்க. அமுத்தி விட்டு அதை ஒரு கார்னர்லேருந்து சின்னதாக ரோல் பண்ணிட்டு வாங்க. இப்போ ரோல் பண்ணியாச்சு. இப்போ அதை சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்ட ஒவ்வொரு பீஸையும் ஒரு சைடாக நம்ம அமுத்தி விடலாம். நடுவில் அமுத்தாதீங்க, ஒரு பக்கம் சைடாக அமுத்தி விடுங்க. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி தவாவை வச்சு அதில் ஆயில் போட்டு சப்பாத்தி சுடுற மாதிரி நம்ம எடுத்து வச்ச ஒவ்வொன்றையும் அதில் போட்டு சுடலாம். அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருக்கு. ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்க்கு மாத்திக்கோங்க. அவ்வளோதான், டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த லாக்டவுன் டைமில் வெளியே போய் நம்மளால் ஸ்நாக்ஸ் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்களே வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.